ஹலோ காய்ஸ், வெல்கம். காஃப் அதாவது இருமல். எதனால இந்த இருமல் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க, இதுக்கான ரீசன் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம சுவாச பாதையில் அடைச்சிருக்கிற தூசி, மைக்ரோப்ஸ் அதாவது நுண்ணுயிரிகள் மாதிரி இரிட்டன்ஸை கிளியர் பண்ணுற மெக்கானிசம் தான் இருமல். இது மாதிரி நம்ம சுவாச பாதையில் எரிச்சல் ஒட்டுகிற மாதிரி ஏதாவது இருக்கும்பொழுது நம்ம பிரெயின் இருமல் வர்றதை ஆக்டிவேட் பண்ணும். இப்படி ஆக்டிவேட் பண்ணினதை தொடர்ந்து முதலில் லார்ஜ் வால்யூம் ஆஃப் ஏரை லங்ஸுக்குள்ளே இழுக்கிறோம். பிறகு ரிப், விலா எலும்பும் அப்டாமினல் மசில்ஸ், வயிற்று தசைகளும் கான்ட்ராக்ட் ஆகி அந்த ப்ரெஷரை லங்ஸில் செலுத்தும். ஆனால் வின் பைப் மூடி இருக்கிறதுனால காற்றினால் வெளியே போக முடியாது. ஸோ ப்ரெஷர் அதிகமாகும். அட்லாஸ்ட் எபிக்ளோட்டிஸ் ஓப்பன் ஆகும்போது அந்த எரிச்சல் ஓட்டுகிற தூசியோட சேர்ந்து காற்று வேகமாக வெளியேறும். இதை தான் இருமல் அப்படின்னு சொல்கிறோம்.